சிரமம். அதனால் பார்த்து எல்லாமே பார்த்து பண்ணணுங்க. நான் போலாண்ணா. தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் 3Dயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டி கற்றுக்கிட்டேன்னு வைங்க, நீங்கள் ஆப்ரேட்டர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எந்த வண்டி வேணாலும் ஓட்டலாங்க. இது வந்துட்டு என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இது வந்து ஃப்ரண்ட் பைக்கிலே தள்ளி விட்டுருவோம், பேக் வீலில் தள்ளணும்னா கொஞ்சம் சிரமம். இந்த பிரேக் அடிக்கும்போது கடன்னு சவுண்டு வருது பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்துட்டு பிளைட் இருக்கும், அட்டை பிளைட்டு, ஸ்டீல் பிளைட்டு, 2 பிளைட் இருக்கும் கவனுக்குள்ளார. அது வந்துட்டு அது நம்ம பிரேக்கு ப்ரெஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது ப்ரெஷ் ஆகும், அதான் அமுக்கும் போது அப்படியே விட்டு வண்டி மூவ் ஆகிறதுக்கு விட்டு போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சவுண்டு வருது. அந்த அதிர்ச்சியில் அந்த ஒரு வைப்ரேஷன் வரும், அதாவது எப்படி அதனால தான் அந்த க்ரௌண்டில் வந்துட்டு பிரேக் அடிக்கிறப்போ அந்த சவுண்டு வருது. இப்போ குப்பையெல்லாம் அள்ளி போட்டாச்சுங்க. அதை வந்துட்டு லைட்டாக பரப்பி விட்டு அதுக்கு மேலே அந்த சாம்பலை போட்டுடணும். அந்த சாம்பலை போட்டதுக்கு பிறகு மறுபடியும் குப்பை போடணும். கீழே சாம்பல் வந்துட்டு 7 அடி ஆழத்தில் இருக்குதுங்க. அவ்வளோ சாம்பலுக்கு வந்துட்டு நம்ம மேலே இருக்கிற குப்பை வந்துட்டு கொஞ்சம் பத்தாது. லைட்டாக அந்த குப்பை டோஸ் பண்ணி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த செத்தல், அந்த செத்தலில் வந்துட்டு நம்ம இப்போ சாம்பல் அள்ளி போட்டு பரப்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா கீழேருந்து வர்றது எல்லாமே சாம்பலாக வருது பாருங்க. சாம்பலை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே லோடு போட்டுற வேண்டியதாங்க. அதே மாதிரி நம்ம 3Dயில் கற்றுக்கிறதுல இன்னொன்று இருக்குங்க. அது வண்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு. டோசிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வெயிட் எல்லாம் நல்லாயிருக்கும். டோசிங் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக வரும். இந்த புல்லெல்லாம் செதுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஒரு ஃப்ளாட்டெல்லாம் நிறைய போகும்போது பார்த்தீங்கன்னா என்ன இதில் ஒரு 3Dயில் மைனஸ்ன்னா 3DXல் ப்ளஸ்ஸு. பக்கெட் வந்துட்டு கொஞ்சம் சின்ன பக்கெட்டாக இருக்கும் இதில் 3Dயில். அதே எக்ஸில் பார்த்தீங்கன்னா பெரிய பக்கெட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரண்ட் பக்கெட்டில் வந்துட்டு ஒரு பக்கெட்டு 3Dயில் அள்ளிட்டு போய் போட்டோம்னு வைங்க, 3DXல் பார்த்தீங்கன்னா 3DXல் ஒரு பக்கெட் அள்ளிட்டு போனோம்னா 3Dயில் 1.5 பக்கெட்டில் கணக்கு வரும். சேஸ் மட்டுங்களா?
இதில் ஃபேன் எல்லாம் வைக்க முடியாதுங்க. அது வயர் இது உள்ள ஏதாவது மெல்ட் ஆயிருங்களா? சரி சரி சரி. சரிங்க சரி, அப்படியே பண்ணிக்கலாம். டோசிங் வந்து பார்த்திங்கன்னா 3D வந்து சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த மரம்லாம் கொடுக்குற பார்த்திங்கன்னா வேறு கட்டை, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி அசராமல் அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கலாம். அதாவது ஃப்ரெண்டு வந்துட்டு தூக்காது, அவ்வளோ சீக்கிரம் தூக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும் 3D வண்டியில், அதுவும் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் 3DXும் நல்லாயிருக்கும். 3DXும் குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, அது கொஞ்சம் ஓல்டு மாடல், இது வந்துட்டு கொஞ்சம் லேட்டஸ்ட் 3DS. இப்போ இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு இந்த பழகினது எல்லாமே JCB கிர்லாஸ்கர் இன்ஜினில் தான் நம்ம வண்டியெல்லாம் பார்த்துருக்கோம். மேக்ஸிமம் எல்லா ஆப்ரேட்டரும் இப்போ பார்த்தீங்கன்னா வந்தால் JCB இன்ஜின் ஆச்சுங்களா. JCB இன்ஜினில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா இன்ஜினியர்ஸ் வந்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும். அதே கிர்லாஸ்கராக இருந்தீங்க நார்மலாக எல்லாருமே பண்ணிடுவாங்க. நம்ம ஆப்ரேட்டர்லாம் இருக்கும், எல்லாருமே இன்ஜினியர் சர்வீஸ் பண்ணுறது. என்ன துணி துண்டு, அட்டை துண்டு, இந்த மாதிரி இருக்கிற டீசல் பம்பெல்லாம் மாற்றிட்டு இன்ஜின் ஆயில் அப்படி விட்டு இன்ஜின் ஆயில் மாற்றிட்டா அது சர்வீஸ். எல்லா சர்வீஸும் நம்மளே பண்ணிக்கலாம். பட் ஆனால் JCB இன்ஜினில் பொறுத்த அளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் எலக்ட்ரானிக்கில் இருக்குதுங்க. ஒன்றுமே தெரியாது. எல்லாம் அதுக்கு தனியாக கோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு வந்தால் தான் நமக்கெல்லாம் ஒன்றுமே அதில் தெரியாது. தெரியாதுன்னு கற்றுக்க முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சொல்கிறேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஆனால் வண்டி பார்த்திங்கன்னா பட்டை கிளம்புதுங்க. வண்டியெல்லாம் ஸ்பீடெல்லாம் சும்மா அழியும். போலாண்ணா. இதெல்லாம் களைச்சதுதாங்கண்ணா. அதான் இது களைச்சதுங்கண்ணா, அது இன்னும் களைக்கல. இது களைச்சதான் லோடு போடுறேங்க.